வணக்கம் TCR நேர்களே, இன்னைக்கு கிறிஸ்பி பொட்டேட்டோ சிக்கன் லெக் செய்ய போறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிருங்க. கிறிஸ்பி பொட்டேட்டோ சிக்கன் லெக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அடுப்புல குக்கரை வச்சு 9 சிக்கன் லெக் பீஸ போட்டுக்கோங்க. இதோட சிக்கன் முங்குற அளவு தண்ணி ஊத்துங்க. குக்கரை மூடி 10 நிமிஷம் சிக்கனை வேக வைங்க. 10 நிமிஷம் ஆகிருச்சு. குக்கரை இறக்கிடலாம். குக்கர்ல ஆவி போனதும் குக்கரை தரங்க. வேக வச்ச சிக்கன் பீஸ் எலும்பு தனியா கறி தனியா எடுத்து வச்சுக்கலாம். சிக்கனை பொடியா கட் பண்ணி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்புல குக்கரை வச்சு கட் பண்ண 5 உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இதோட கொஞ்சம் தண்ணி ஊத்தி குக்கரை மூடி 5 விசில் வர வரைக்கும் உருளைக்கிழங்க வேக வைங்க. 5 விசில் வந்துருச்சு. குக்கரை இறக்கிடலாம். ஒரு பவுல்ல வேக வச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்க நல்லா மசிச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்துல மசிச்ச உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இதோட 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1/2 ஸ்பூன் மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கோங்க. இதோட பொடியா நறுக்கி வச்ச சிக்கனை போடுங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. இதோட 150 கிராம் சீஸ சீவி போட்டு கலந்து விடுங்க. இதோட கொஞ்சம் மல்லி இலை, கொஞ்சம் புதினா இலை போட்டு கலந்து விடுங்க. கலந்தாச்சு. இத உருண்டையா உருட்டி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு உருண்டையா எடுத்து லெக் பீஸ்ல இருந்து எலும்பு எடுத்து வச்சோம்ல, அதை எடுத்து இதே மாதிரி வச்சு மூடி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல்ல 3 முட்டையை உடைச்சு ஊத்திக்கோங்க. இதோட கொஞ்சம் உப்பு, 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டு கலந்துக்கோங்க. கலந்தாச்சு. இதை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தட்டுல 150 கிராம் மைதா மாவு, இன்னொரு தட்டுல 150 கிராம் பிரெட் கிரம்ஸ் எடுத்துக்கோங்க. கட் பண்ணி வச்ச சிக்கன் மைதா மாவுல புரட்டி எடுங்க. மைதா மாவுல புரட்டி எடுத்தத முட்டையில முக்கி எடுங்க. முட்டையில முக்கி எடுத்தத பிரெட் கிரம்ஸ்ல போட்டு புரட்டி எடுங்க. இதே மாதிரி எல்லா பீஸையும் புரட்டி தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுப்புல கடாயை வச்சு 1/2 லிட்டர் எண்ணெய் ஊத்துங்க. எண்ணெய் சூடாயிருச்சு. ரெடி பண்ணி வச்ச சிக்கன் பீஸ எண்ணெயில போட்டு வேக விடுங்க. திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க. வெந்துருச்சு. எடுத்துடலாம். இப்போ சூப்பரான கிறிஸ்பி பொட்டேட்டோ சிக்கன் லெக்ஸ் ரெடி ஆகிருச்சு. நீங்களும் வீட்ல இதை செஞ்சு பாருங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிடுங்க.